Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு வந்து முருங்கை இலையில வந்து பொடி பண்ண போறேன். அதுக்கு வந்து முருங்கைக்கீரை ஒரு கட்டு. இது வந்து ஒரு 50 கிராம்ஸ் இருக்கு. இந்த இலையெல்லாம் கிள்ளினது ஒரு 2 நாள் நிழல்லையே காய வச்சிருக்கேன். 50 கிராம்ஸ்க்கு பயத்தம்பருப்பு, ஒரு 10 கிராம்ஸ்க்கு புளி, ஒரு 10 மிளகாய் நமக்கு காரத்துக்கு ஏத்த மாதிரி, பூண்டு வந்து ஒரு 6-7 பல் எடுத்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல். இந்த பூண்டு தோல் உரிச்சிட்டு பொடியா கட் பண்ணி புளியும் பொடியா கட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மீதிலாம் நல்லா இந்த பருப்பு நல்லா ஒரு ப்ரௌன் கலர்ல வறுத்துட்டு கடைசியா இந்த இலையும் நல்லா கடாயில போட்டு கொஞ்சம் ட்ரை ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா உப்பு கலந்து பொடி பண்ணிடலாம். ஸோ முதல்ல இது பூண்டையும் புளியும் நல்லா பொடியா கட் பண்ணிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கடாயில ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுல வந்து இந்த பொடியா கட் பண்ணின புளியும் தோல் உரிச்சு பூண்டை வந்து கட் பண்ணி பொடியா வச்சது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். பயத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பூண்டு புளியை இந்த மாதிரி நல்லா வறுத்து வச்சிருக்கேன். ட்ரையாக இருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வறுத்தது. அந்த மீதி இருக்கிற அந்த எண்ணெயிலேயே வந்து இந்த காஞ்ச மிளகாயும் வறுத்து எடுத்து வச்சிருக்கேன். கடாய் சூட்லேயே இந்த இலையை நல்லா வறுத்துடலாம். 2 நாள் காஞ்சிருது, இருந்தாலும் வறுத்துட்டு எல்லாமே ஆறினத்துக்கு அப்புறமா பருப்பு காஞ்ச மிளகாயெல்லாம் போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு இந்த இலையும் ஆறினத்துக்கு அப்புறம் அதையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக கோர்ஸ் பவுடராக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை பொரியல், சட்னி இது மாதிரிலாம் செய்யறதோட இந்த மாதிரி பொடியும் செஞ்சு வச்சுக்கலாம். அதிகமாக கிடைக்கிற சீசன் டைமில் இதை செஞ்சுட்டோம்னா இந்த மாதிரி பொடி சாதம் வந்து மத்தியானம் லஞ்ச் டைமுக்கு சாதம் கலரி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து காஃப் அண்ட் கோல்டுக்கு இது வந்து மெடிசின், நல்ல மெடிசின். முருங்கைக்கீரை சூப் செஞ்சு குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் சூடு சாதத்தில். ஸோ இந்த மாதிரி மெத்தடு செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.